வெல்கம் பேக் டு ஜிஜி கேமிங் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஸ் ஸ்குவாட் தான் பார்க்க போகிறோம். எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கிளாக் டவரில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் மேலே எவ்வளோ கை வைக்க முடியுமா பார்க்கலாம். டைலாக்லாம் நல்லா தான் விட்டுனுக்குறேன், போய் ஆடி பண்ணாதான் தெரியல. இன்னொருத்தர் இதில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் டிரைவர் தான். ஓகே ஓகே. ஐயோ ஓடு, ஐயோ அப்படியே ஹோல்ட் பண்ண. ஓகே ஓகே, இதுவே பண்ணலாம். ஐயோ இது போட்டோம்டா. ஓகே, நம்ம மெடிக்கிட் போடலாம். ஆட்ரா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கில் தான் நமக்கு வந்துச்சு. ஓகே கைஸ், வாங்க போகலாம். இது செகண்ட் ரவுண்டு. அடுத்த வீடியோ என்னோட ஹேண்ட் கேம் வீடியோ வரும். என்னடா இதை தாண்டா ஒரு வீடியோ சொல்லுகிறேன், இன்னும் உங்களுக்கு லைக்கே பண்ண மாட்டா போட அப்படின்லாம் சொல்கிறாதீங்கப்பா. இக்லோவல் போடுறா வர தம்பி. ஓகே, இது வேறு வரானே. போடு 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 போடு. ஜஸ்ட் மிஸ். மெடிக்கெட் போடலாம். இது சூடாக நம்ம மெடிக்கெட்டை போடுவோம். நமக்கு வேறு கை வேறு வர மாட்டேங்குதுப்பா. ஓகே, ஒரு மெடிக்கெட் போதும். ஈவனுங்களா சாப்பா பிசி. எனக்கு இப்போ பாருங்கள் எப்படி அடிக்கிறேன். யார்கிட்ட ஏ க்ளோவ் ஆடுறது, ஏ க்ளோவல் பின்னாடி போய் என்னடா பண்ணுகிறேன். பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் முட்டாச்சு. நம்ம டீம்மேட் அடி வாங்கிட்டோமோ பின்னாடி போய் அஷ்டம்ப்பா நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் ரவுண்டு. தொடர்ந்து 2 மேட்ச் நம்ம ஜெயிச்சு விட்டோம். அங்கே ஓடுறானுங்க அவனுங்க. ஐயோ இங்கே ஒருத்தர் இருக்கான். ஆயிரம் வரண்டாடி. என் டீம்மேட் மேலேயோட கை எடு போடு. இந்த ஹெட்ஷெட்டுக்கு ஒரு லைக் கொடுங்க கைஸ். வேறு லெவலில் 226 போயிடுச்சு அவனுக்கு. வாடி வா, எங்கே இருக்க? எங்கே இருக்கியா? செத்துட்டான். ஐயோ பின்னாடி. ஐயோ கேம்பர் சாலே. சே. ஓகே, 1 vs 3. இவர் எவனும் இல்லாமல் தெரியாது. அங்கே பாருங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. க்ளோவால் போடுறேன். இவருக்கு அடிக்கடி நெட்வொர்க் இஷ்யூ ஆகிடும், அதனால் ஆட முடியாது. அடுத்த மேட்ச் போலக்கண்டா. ஓகே சார், பார்த்தீங்கன்னா 4th ரவுண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம் 4th ரவுண்டு. இது பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. உட்காருமா அதாம்மா. இது வேறு அடிக்கடி சொல்லுது. ஃபயர் பட்டன் வச்சு நமக்கு பெருசாக வச்சுட்டேன்ப்பா. கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஒருத்தருக்கான், அவனை போய் அடித்தா லூட்டு நமக்கு. சரி போய் அடிப்போம். ஆடுறா ஓடு. எவனும் அடிச்சிட்டான் அவனை. அவரு அட்டாரா அமௌண்ட் டபுள் வச்சவங்க. நான் க்ளோவாலுக்கு தேடி வந்தேன். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காங்க. ஏய் யார் அடப்பா விடு. இவன் தாங்க பின்னாடி வந்து அடிச்சுட்டே இருக்கான். பார்த்தீங்களா அவன் எப்படி வந்தான்? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. என்ன எமௌண்ட் டபுள் வச்சவனு வயிற்றுக்குள்ளே கத்தி மாதிரி சுருவின்னு இருக்கு. பக்கு போல இருக்கு. நமக்கு பக்காவே தெரியுது. பாருங்க செம்ம ஃபன்னாக இருக்குது. எமௌண்ட் டபுள் வச்சவனு பேக் வழியாக குத்தி ஃப்ரண்ட் வழியாக வந்துடுச்சு. இங்கே பாருங்க எமௌண்ட் டபுள் வச்சவன் எடுங்க. என்ன அக்கில பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட 2 AK தான் இருக்குது. அப்புறம் எப்படி எமௌண்ட் டபுள் வச்சவன் அங்கே இருக்கும். இங்கே பாருங்கள் ரைட்டில் மேலே பார்த்தாலே தெரியும் 2 AK தான் இருக்குன்னு. அப்புறம் எப்படி செம்ம பக்கு இருக்குது பார்க்கலாம். சரி அது பாரு. பார்த்தீங்கன்னா நான் நைட்டு 2 மணிக்கு உங்களுக்காக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆடுறா
ஓகே, அவ்வளோதாங்க guys. ஓகே, இந்த மாதிரி ஜெயிச்சு விட்டு பாருங்க ஜோனில் சாப்பிட்றேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா 5th ரவுண்ட், லாஸ்ட் ரவுண்டு. இது பார்த்தீங்கன்னா 5th ரவுண்டு போகலாம். பார்த்தீங்கன்னா நான் 3 கில் தான் அடிச்சிருக்கோம். ஆமாம். ஆஜா ஏடபிள்யூ அடிச்சுட்டான் ஏன்ப்பா. ஏய் உக்காருமா, மெடிக்கிட்டு போடுமா. அந்த வெள்ளை சோக்காவை நினச்சா தான் பயமாக இருக்கு எனக்கு. இங்கே வேறு ஒருத்தன் வரானே. வடையா தகரடாப்பா டேய், போடா. ஐயோ ஒன்றுச்சு எனக்கு போடு. இந்த வெள்ளை சோக்கா தான் நிற்கிறான் பார்த்தீங்களா. இரடை தகரடாவா வெள்ளை சோக்கா வரண்டா. டேய் நில்லுடா, கால் என்னடா மாட்டிட்டு இருக்க, வெளியே போடா. MP40 எடுத்துக்கலாம். ஆடங்கோயில் MP40 ஆடியா போட்டானா போச்சு. தாமசம் கிடச்சிச்சு. இதுதான் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மெடிக்கெட் போடலாம். எங்கே இருக்கானே தெரியல. மேலே இருக்கிற மாதிரி நினைக்க ஒருத்தன். நம்ம எதுக்கு போய் மேலே பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, எண்ணிட்டான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜிஜி கேமிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆஃப்லைன் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் மறக்காமல் வரும் guys. Bye, love you.